ஹே எல்லாருக்கும் வணக்கம். நான் யூஸ்வலாக வாக்கிங் போகும்போது காலையில் புல்லு மேலே வந்து மிஸ்டெல்லாம் இருக்கிறத பார்த்தது உண்டு. நேற்று தான் இது வந்து மிஸ்ட் கிடையாதுன்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு டியூட்டி முடிச்சுட்டு 2 o'clock வரும்போது அந்த மிஸ்ட் அப்படியே தான் இருந்தது இந்த புல்லு மேலே. அது என்னவா இருக்கும் அப்படின்னு கிட்ட போயிட்டு அப்புறம் அதை சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு வகையான பூச்சியோட கூடு. அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட்டிங் பக். தமிழில் எச்சில் பூச்சின்னு சொல்லலாம். இது வந்து நமக்கு எதுவுமே பாதிப்பு கிடையாதுன்னாலும் இதனால செடிகளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகும் அப்படின்றது தெரிய வந்தது. ஸோ இந்த விஷயத்தை இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தயவுசெய்து என் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு பிடிக்கலனா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பை.